பா நல்ல வெயில் அடிக்குது. இப்போ துணி காய வச்சுட்டு வருவோம். Five minutes later. Ten minutes later. டேய் வெயில் இது போறா போய் துணிய வை போ. போமா இந்த படி எடுத்தங்காட்டி இந்த மயம் வந்து போச்சா. இந்த துணியை காய வச்சு அன்னைக்கு நான் போட்டு. மக்களே, இந்த வீடியோ பார்த்து சிரிக்கிறீங்க, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க? மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.